ஹலோ நான் தான் கோயம்பேடு ராஜேஷ். இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி ஒரு புது ப்ராங்க் பண்ணியிருக்கோம். என்ன ப்ராங்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வச்சு தாங்க. இதை வச்சு என்ன ப்ராங்க் பண்ண முடியும் பார்க்குறீங்களா? வெயிட் பண்ணுங்கள். இது ஷாம்பு. இதை வச்சு தான் ப்ராங்க் பண்ணியிருக்கோம். ஒரு நிமிஷம். ஹச் ஐயோ சாரி. இதாங்க புது ப்ராங்க். இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி கோயம்பேடு சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அது ஒன்றும் இல்லை, கீழே போட்டுரு. ஜி வாவுசி பார்க்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இதான் வாவுசி பாருங்க. ஒரு நிமிஷம். ஜி சாரி ஜி. ஏன் இப்போ டென்ஷன் ஆகிற? ஏன் தானே படிச்சு சளி? ஏன் டென்ஷன் ஆகிற? என்னாச்சு இப்போ சளி தானே படிச்சு. இப்போ ஒன்றும் கழுவி விடுறேன். இப்போ என்ன இது கோப்படுற? எந்த ஏரியா இது? குடி அவனை கூப்பிடு. யாரை கூப்பிடு மாப்பிள்ள? கூப்பிடு. யாரை? இல்லை கூப்பிடு. டேய் ஏன்டா அப்படி டைப் அடிக்கிற மாதிரி எல்லா நம்பரையும் அமுக்குற? கோயம்புத்தூர்ல 7 நம்பர் தானே? ஓ 7ஆ? நான் 15 நினைச்சேன். 15ஆ? 15 அடிச்சா பாரிலடா போகும். கூப்பிடுறான் அவனுக்கு ஃபோன் பண்ணு. யாருக்கு? எந்த ஏரியா? இந்த ஏரியா தான். இந்த ஏரியா தான். என்ன வம்பு இழுக்கணுமா? இழுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது சளியா? இழுத்துக்கலாம். சரியா மூந்து பாருங்க. இழுத்துக்கலான்ட்டேன். டிவி ஷோங்க, கேமரா இருக்கு, அங்க பாருங்க. ஒய் பிளாக் சேம் பிளாக். ப்ரோ வாவுசி பாருங்க ப்ரோ. சாரி ப்ரோ, சளி பட்டுருச்சு. பரவாயில்ல ஜி, சாரி. கழுவி விடுவாங்க ஜி. இல்லை பரவாயில்ல, இல்லை தொடச்சு விடுவாங்க ஜி. ஜி தொடச்சு விடுறேன் ஜி. சார் கை இருங்க, எங்கள் துணி இருக்காங்க, கிளாத் இருக்கு, தொடச்சு விடுறேன். வாஷ் பண்ணிக்கலாம் வாங்க. ஏ பரவாயில்லடா வாடா. எந்த ஊருக்காரன்? மதுரை தான். பாசியே தெரியுது, வா கழுவி விடுவா. இல்லை தம்பி வாடாடி, நானும் மதுரைக்காரன் தான்டா, வாடா. அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன? எந்த ஊரா? நான் பொள்ளாச்சி. ஏன்ட்ட என்ன சொன்ன? நானும் மதுரைக்காரன் தான்டா, வாடா. இதுல எதுல உண்மை? ரெண்டும் உண்மை தானே. பரவாயில்ல ஜி. நான் வந்து கோயம்பேடு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. அதான் வாடா கழுவி விடுறேன்டா. இங்கே பார். சரி விட்றா. டேய் இருடா, கழுவி விடுறேன்டா. வா தண்ணி வாங்கி கழுவி விடுவா. ஏய் பொண்ணுல வராங்கடா, வாடா. ஏய் வாடா. ஏய் வா நான் கழுவிக்கிறேன். டேய் உன மதுரைக்காரன் ஹெல்ப் பண்ண மாட்டியாடா? எல்லா கட்சிக்காரன் காசு வாங்குறது, எல்லா கட்சியும் போறது. பகை இல்லாம போறீங்க. ஓடா ஓடு. என்ன வேணும் உங்களுக்கு? வாடா கை கழுவி விடுறேன்டா. டேய் வாடாங்கிறேன். டேய் வா தம்பி, மதுரைக்காரன் தானே, வா. டேய் என்னடா அடிக்கிற? டேய் கூப்பிட்றேன்டா. டேய் டேய் கையெல்லாம் போடா. போட்டுறேன் போடா. ஏன்டா சரி வா கழுவி விடுறேன். ஒன்றும் பிரச்சனை வேணாம். அதுல கையில இருக்கு. நான் இருண்ணா, கையில இருக்கு அப்படியே. நீங்க தானே எச் பண்றீங்க. இருண்ணா சார்ண்ணா அமைதியா இருக்கு. அடி என்ன அடிச்சிருக்கீங்க? இருண்ணா நான் என் மேல தப்பு. நான் தொடச்சு கழுவி விடுறேண்ணா. போய் கழுவிக்கலாம். நீ அமைதியா முதல்ல. நான் வேணாம் சார். நான் இங்க வரேன். ரெஸ்ட் ரூம் இங்க தானே. ரெஸ்ட் ரூம் இங்க தான் இருக்கு. அதிகம் பண்ணிட்டு இருக்க. மூடிட்டு இருக்கு. வா ஒன்றும் பிரச்சனை, நான் கழுவி விடுறேன். சரி அந்த கையை முதல்ல கிட்ட வைக்காது, மூடிட்டு இருக்கு. அசிங்கமெண்ட் அடுத்தவங்க கை கொடுக்கலாமா? அது மட்டும் அசிங்கம் இல்லையா? ஆளை பாக்குறதுக்கு மேல மூக்க நோண்டுறது, காதை நோண்டுறது, அப்புறம் இதுக்குள்ள விட்டு சொறியிறது, இதுல விட்டு சொறியிறது, சொரிஞ்சிட்டு ஹலோ ஹவ் ஆர் யூ கை கொடுக்கறது. என்ன கையில தானே பட்டுச்சு. அத மூஞ்சில எடுத்து அதிகம் பண்ணிட்டு இருக்க. சரியா? ஒரே இடத்துல இருந்து திரும்ப அதிகம் பண்ணிட்டு இருக்க. கையில துடைக்கிறேன். சரி கழுவி விடுவாங்க. கை தொடல. சரி ஓகேண்ணா. கேமராண்ணா யூடியூப் சேனல்னா ஷாம்பு தான் மூந்து வாதுங்க. டவ் ஷாம்பு மூந்து வாருங்க. அது என்னன்னு கையில எடுத்து பார்த்தா ஒரே பிசு பிசுன்னு இருந்தது. நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு. சாரா அடே தம்பி, அட்ரஸ் மட்டும் சொல்றியா? தெரியாதுண்ணா. ஏய் சளி ஆயிடுச்சுடா. நானே புது பையனா. சளி ஆயிடுச்சு, தொடச்சு விட்டுடா. இல்லை வேணாம். ஏய் கதை தொடச்சு விடா விட்றா. சரி நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? வேணாண்ணா. சளிடா, மூஞ்சில சளி பட்டுருச்சுடா. வேணாம் நான் துவச்சிக்கிறேன். நான் தொடச்சு விடா தம்பி, வாடா. நான் தொடச்சு விடுறவா, கழுவி விடுறவா. நீ தண்ணி உள்ள இருப்பாடா. நான் கழுவி விடுறா, வாடா. வாடா ஒன்றும் டென்ஷன் ஆகுவா. நான் கழுவி விடுறவா. வேணாண்ணா இருக்குண்ணா. ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை தம்பி. வாடா தம்பி, கழுவி விடுறா, வாடா. எப்படிடா துடைப்ப? சரி நான் தொடச்சு அங்கே அண்ணன் இருக்கிறான், அங்கே தண்ணி வச்சிருக்கேன். சரி சாராடி இருக்கிறான். கழுவி இங்கே உள்ள ரெஸ்ட் ரூம் இருக்குதா, தண்ணி கழுவி விடுறவா. வேணாம் பரவாயில்லண்ணா. கோச்சுக்கல இல்லை? இல்லை சரி ஒன்றும் இல்லை, யூடியூப் சேனலு. ஜி ஜி சாரி ஜி. இல்லை சாரி ஜி. கழுவி விடுவாங்க ஜி. இப்போ வழி அட்ரஸ் கேட்க வந்தேன். சரி தெரியாம பட்டுச்சு. வாங்க ஜி. என்ன ஜி கடுப்பாகிறீங்க?
கழுவிடுவாங்க, வாஷ்ரூம் இருக்காங்க கழுவி. வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க. ஏய் சொல்றானடா, நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள். மண்டைக்கு மேல் மண்டை இருந்தால் மட்டும் போதாது, மதி வேண்டும் மதி. கோவை மெட்ரோ சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேர்வை மழை சிந்தாமல் வெற்றி மலர் பூவாது, எல்லையை தொடுவரை எனது கட்டை வேகாது, ஒவ்வொரு விதையிலும் விருட்சம் ஒளிந்துள்ளது.